Hello and everyone, my dear friends and sisters and bro, vanakkam. Welcome to our Viasha channel. Hi everyone, இன்னைக்கு இந்த cute note எப்படி பண்றதுன்னா பார்க்க போறோம். இதுக்கு வந்து ஸ்டாப்லர் தேவையில்லை, கம் தேவையில்லை. ஓகே வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒரு A4 size sheet எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஃபால் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்கு ஒரு ஃபோல்ட் அண்ட் தென் சூப்பர் க்ரீஸ் கொடுத்துக்கோங்க. நல்லா ஒரு க்ரீஸ், ஓகேங்களா? சூப்பராக ஒரு க்ரீஸ் கொடுத்தாச்சு. அண்ட் தென் அதே மாதிரி இன்னொரு வாட்டி ஃபோல்ட் பண்ணணும். இந்த சைட்லேருந்து அந்த சைடு, லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்கு. நான் சொல்கிறத விட உங்களுக்கு வீடியோ பார்த்து ரொம்ப கிளியராக புரியும். ஓகே, சூப்பரான க்ரீஸ் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே டன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா 3 லைன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி இன்னொரு சைடு நம்ம பண்ண போகிறோம். ஓகே, அதே மாதிரி கீழே இருந்து மேலே அண்ட் தென் அதே மாதிரி தான். ஆனால் கரெக்டாக வந்து அந்த நீங்கள் கீழேருந்து மேலே வரும்போது மேலே இருக்க அந்த எட்ஜில் போய் கரெக்டாக நம்ம ஃபோல்ட் கொடுத்துக்கணும். அண்ட் தென் அதே மாதிரி கீழேருந்து மேலே கரெக்டாக அங்கே லாஸ்ட் எங்கே எண்டிங் முடியுதோ அந்த இடத்துல வச்சு நல்ல ஒரு க்ரீஸ், சூப்பர் க்ரீஸ் கொடுத்துட்டாச்சு. அண்ட் தென் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 ஸ்கொயர்ஸ் இருக்கணும். அப்போ தான் இந்த நோட் வந்து கரெக்டாக வரும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட்டை ஃபோல்ட் பண்ணுவோம், அந்த ஃபோல்ட் கொண்டு வந்துக்கோங்க. அண்ட் தென் நம்ம கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு தெரியுதா, இந்த 3 லைன்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். ஓகே, ஈஸி, ரொம்ப ஈஸி. கரெக்டாக அந்த லைனில் மட்டும்தான் கட் பண்ணுறோம். வெளியே இன்னொரு லைன் இருக்கு இல்லையா, அந்த லைன் வந்து கட் ஆகவே கூடாது. ஓகே, சூப்பரான 3 கட்ஸ் நம்ம கொடுத்துக்கணும். ஓகே, கட் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். அண்ட் தென் வந்து அந்த 2 லைன் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். சூப்பரான கட் கொடுத்துக்கணும். ஓகே, first cut finish and then second cut finish. ஓகே, சூப்பராக வந்து நம்மளோட ஃப்ரண்ட் கட் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து இந்த 4 இதுவுமே வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணக்கப்புறம் திருப்பி வச்சுக்கோங்க. அது அப்படியே திருப்பிடணும், ஓகேங்களா? அப்புறம் மேலே இருந்து இங்கே ஒரு லைன் காட்டுறாங்க, அந்த லைனுக்கு வந்து ஃபோல்ட் கொடுத்துக்கணும். வெரி வெரி ஈஸி தான். வீடியோ மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போகும், நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடியும். அதே மாதிரி கீழே இருந்து மேலே ஒரு க்ரீஸ் கொடுத்துக்கணும். கொடுத்தக்கப்புறம் அதே மாதிரி மேலே இருந்து கீழே. ஓகே, இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வரும். அந்த மாதிரி பண்ணி இந்த சைடை வந்து அமுத்தி பிடிச்சிக்கோங்க, அந்த சைடு அமுத்தி பிடிச்சிக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா அமுத்தி. நம்மளுடைய நோட் ரெடி. இனி கொஞ்சம் டெக்கரேட்டிங் பார்க்கலாம். டெக்கரேஷனுக்கு நம்ம ட்ராயிங் அண்ட் கலரிங் பண்ண போகிறோம். ஏ, உங்களுக்கு பிடிச்ச டிசைன் வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கணும். நான் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்க போறோம்னா கலரிங் செக்ஷன் வந்தாச்சு. நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த கிளவுடுக்கு வந்து ஒரு ப்ளூ கலர் கொடுத்துக்கிறேன். சூப்பரான ப்ளூ கலர் வந்து ப்ளேஸ் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் மட்டும் அதில் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி நான் உங்களுக்கு போடுற வீடியோஸ் உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்து சேரும். ஓகே, டாடா, பை பை, ஹேவ் அ பியூட்டிஃபுல் டே.